ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சிம்பிளாக ஆக்ஸ் கேபிளை மேக் பண்ணுறதுன்ட்டு. இந்த ஆக்ஸ் கேபிள் வெறும் 20 ரூபாயிலே செஞ்சு முடிச்சிடலாம். இது என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பழைய எஃப்எம் ரேடியோ இருந்ததுன்னா எஃப்எம் ரேடியோவும் ஃபோனையும் கனெக்ட் பண்ணி சவுண்ட்ஸ் எல்லாம் நல்லா லவுடாக வச்சு கேட்க முடியும். சரி, ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களுக்கு ஒய், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆக்ஸ் கேபிளை மேக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதை போல் 3.5 mm ஒரு ஆடியோ ஜாக் தேவை. நான் ஒன்றுத்தவரை பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான், நான் 2 எடுத்துருக்கேன். கொஞ்சம் ஒயர்ஸ் தேவை. இது 2 இருந்தாலே போதும், நம்மளோட ஆக்ஸ் கேபிளை ஈஸியாக மேக் பண்ணிடலாம். இதை போல் 3 ஒயரை சேம் சைஸுக்கு எடுத்துருக்கேன். டிஃப்ரெண்ட் கலரில் ப்ளூ, எல்லோ, பர்பிள் இந்த 3 கலரில் இந்த மாதிரி 3 ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளோட ஆடியோ ஜாக்கை ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி 3 பின் இருக்கும். அந்த 3 பின்னில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 பின்னும் தேவையானதான் 3 ஒயர் எடுத்தோம். நீங்கள் இந்த 3 பின்னில் இப்போ மேலே இருக்க ஒரு பின்னில் நீங்கள் ப்ளூ கலர் ஒயர் கனெக்ட் பண்ணிங்கன்னா, அதே தான் நீங்கள் இன்னொரு ஆடியோ ஜாக்கில் இருக்க மேலே இருக்க அந்த பெருசாக இருக்குல்ல அந்த பின்னில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளூ கலர் ஒயரை கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட ஆக்ஸ் கேபிள் கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆடியோ ஜாக்கில் மேலே இருக்க பின்னில் ப்ளூ கலர் ஒயர் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஆடியோ ஜாக்கோட பேஸ்லேருந்து கனெக்ட் ஆன மாதிரி ஒரு சின்ன ஒரு பின் இருக்கும். அந்த பின்னில் நான் எல்லோ கலர் ஒயரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது மைனஸ். அதில் பார்த்தீங்கன்னா எல்லோ பின்னை இப்போது மீதி இருக்க ஒயரை நான் ப்ளஸ், அதாவது இந்த மைனஸ் பக்கத்தில் இருக்க ஒரு பின்னில் கனெக்ட் பண்ணிடுறேன். அதான் ப்ளஸ்ஸு. எல்லோ பக்கத்தில் இருக்க ஒரு பின்னில் நான் பர்பிளில் கனெக்ட் பண்ணிடுறேன். இதே ப்ராசஸ் தான் இன்னொரு ஆடியோ ஜாக்குக்கும் நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இன்னொரு ஒயர் தொடாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம இன்சுலேஷன் டேப் இதுக்காக போட போகிறோம், தொடாமல் இருக்கிறதுக்காக. தொட்டுதுன்னா ஒரு மாதிரி இரைச்சல் சவுண்டு வரும் கொடுக்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் டேப்பை நான் அதில் சுற்றி ஒட்டிட போகிறேன். இது போல் நல்லா இன்சுலேஷன் டேப்பை டைட்டாக ஒட்டிக்கிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வத்தி குச்சி எடுத்து கொஞ்சம் நெருப்பை காட்டணும்னா அது ஹீட்டில் நல்லா ஒட்டிக்கும். இது போல் நல்லா ஒட்டின கரை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக ஒட்டிக்கும். நெக்ஸ்ட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம எந்தெந்த கலர் ஒயர் கனெக்ட் பண்ணுமோ அதே மாதிரி இங்கே இருக்கிறதுல நம்ம அதே கலரில் கனெக்ட் பண்ணோம். நான் தெளிவாக சொல்ல போனால், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போது உங்களுக்கு அந்த இடத்துல, அதாவது ரெட் கலர் ஆடியோ ஜாக்கில் நீங்கள் மைனஸில் எல்லோ கனெக்ட் பண்ணிங்கன்னா, எல்லோ கலர் ஆடியோ ஜாக்கில் அதே மைனஸில் நீங்கள் அதே எல்லோ கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட ஆக்ஸ் கேபிள் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இதே போல் 3த்துக்கும் நம்ம பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 2வது ஆடியோ ஜாக்குக்கும் நம்ம ஒயர் கனெக்ட் பண்ணியாச்சு. இது சிம்பிள் ப்ராசஸ் தான். கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் திருப்பியும் சொல்கிறேன். இப்போது நம்ம ப்ளஸில், அதாவது
ஃபஸ்ட்டில் இருக்க ஆடியோ ஜாக்கில் நம்ம ப்ளஸில் வந்து பர்பிள் கலர் ஒயரை கனெக்ட் பண்ணோன்னா அதே மாதிரி தான் செகண்டில் இருக்க ஆடியோ ஜாக்கில் அதே பர்பிள் கலர் ஒயரை ப்ளஸில் தான் கனெக்ட் பண்ணணும், அப்போ தான் ஒர்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஸ் கேபிள் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்க எஃப்எம் ரேடியோ எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் பெரிய ஸ்பீக்கர், சொன்னாலும் சவுண்ட் நல்லா லவுடாகவே கேட்கும். அதனால தான் இந்த ஆக்ஸ் கேபிள் மேக் பண்ணது. நீங்கள் கடையில் போய் ஆக்ஸ் கேபிள் வாங்கினா கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி 20 ரூபீஸ் அளவில் ஈஸியாக நம்ம ஆக்ஸ் கேபிளை மேக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எஃப்எம் ரேடியோவில் இந்த மாதிரி ஆக்ஸ்ன்னு சொல்லி ஒரு சின்ன ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஆடியோ ஜாக்கை சொருகிடுங்க. உங்கள் ஃபோனில் எல்லோ கலர் ஆடியோ ஜாக்கை சொருகிடுங்க. சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் பார்த்தீங்கன்னா இயர்ஃபோன் போட்ட மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். அப்போ நம்ம கனெக்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போது உங்கள் ஃபோனில் இருக்க ஏதாச்சும் ஒரு சாங் ப்ளே பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் ஒரு சாங் ப்ளே பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி கேட்குதா? இப்போ நீங்கள் வந்து சவுண்டை நீங்கள் ஃபோன்லேயும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபோனில் இன்க்ரீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த எஃப்எம் ரேடியோலையும் சவுண்ட் ஆப்ஷன் இருக்கும். அதையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா செம்ம லவுடாக கேட்கும். வாய்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக கேட்குது. இந்த எஃப்எம் ரேடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஆப்ஷன் மாதிரி காட்டுறாங்க. என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸு, இந்த மாதிரி 3 ஆப்ஷன்லாம் காட்டுறாங்க. உங்களுக்கு சவுண்ட் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ சவுண்டும் நல்லாவே இருக்கும். நம்மளோட ஆக்ஸ் கேபிள் பார்த்திங்கன்னா மரண மாதம் ஒர்க் ஆகுது. சவுண்ட் நல்லாவே லவுடாக கேட்குது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துப்பீங்க நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தஞ்சை தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் பாய் பாய் காய்ஸ்.